ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசினல். உங்கள் அனைவருக்கும் மெடிசனில் வரவிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாக்ஃபில் டேப்லெட்ஸ். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம மெடிசனல் சேனலில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதோட ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட சேனலில் இருக்கும். வித்தவுட் ஸ்ட்ரீமிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் அடையலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இன்றைக்கி இது நாக்ஃபிலோட பயன்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இது எதுக்காகன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இது வந்து இந்த நாக்ஃபில்லில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அசிட்டைல் சிஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த அசிட்டைல் சிஸ்டினான ஒரு காம்பவுண்ட் தான் இந்த ஒரு டேப்லெட்ஸில் இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 மில்லிகிராமில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இது வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அசிட்டைல் சிஸ்டினான டேப்லெட்ஸ் வந்து 600 mgயோட டேப்லெட்ஸ் வந்து 100 ரூபீஸ்லேருந்து 150 ரூபீஸ்க்கான ஒரு 10 டேப்லெட்ஸோட காஸ்ட் ப்ரைஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இது வந்து யார் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்ஸ் ஃபார்மஸ்டிக்கல்ஸ் தான். இப்போ நம்ம இது பயன்கள் மேலே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மெயினாக ஃபஸ்ட்டு வந்து இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது ஒன் டைப் ஆஃப் அசிட்டமினோஃபின் வந்து அதிகமாக அதை எடுத்து வந்து பாய்சன் ஆயிடுச்சுன்னா அதுக்காக தான் இது வந்து அசிட்டைல் சிஸ்டின் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த கோலை அதிகமாக என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா இருமல் இல்லைனா சளி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கோலை சேர்ந்துடும் நம்மளோட பாடியில். அந்த கோலை சேர்றதுனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்லி வந்து ரொம்ப இருமல் ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இரும்பி என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நெஞ்சில் அதிகமான எரிச்சல் மற்றும் வந்து சுவாச பிரச்சனைகள் வந்து வரும். அது ப்ராங்கோகிராம்னு சொல்லுவாங்க, ப்ராங்கோஸ்பாசம்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம சுவாச நாளிகள் இருக்குது இல்லைங்களா, அதில் போய் கோலை சேர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சுவாசிக்கிற தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் மற்றும் வந்து இன்ஹேல் எக்ஸேல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த அசிட்டைல் சிஸ்டின் வந்து கொடுப்பாங்க. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் எடுக்கணும். தயவு செஞ்சு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் செல்ஃப் மெடிக்கேஷன் செய்ய வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். செல்ஃப் மெடிக்கேஷன் உடலுக்கு பாதிப்பு உண்டாகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணால் மட்டும் எடுங்க. தயவு செஞ்சு ப்ரிஸ்கிரைப் பண்ணலைன்னா வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ நீங்கள் எல்லாம் போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த நாக்ஃபில் பற்றி தெரியாது மக்களுக்கு. இதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த ஒரு சேனலில் எல்லாம் கொடுக்குறோம். அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களே நான் எடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஆஸ் எ ஃபார்மசிஸ்ட் வி ஆர் கிவிங் ஒன்லி த ட்ரக் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த நாக்ஃபில் நம்ம எடுக்கிறோமே நீண்ட நாட்கள் நமக்கு இது சார்ந்து நமக்கு வரக்கூடிய பக்க விளைவுகள் இருக்குதா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இது பாலூட்டிய மக்கள் மற்றும் பிரசவமாக இருக்கவங்க எடுக்கக்கூடாது. இதுக்கான வரக்கூடிய பக்க விளைவுகள் என்ன வரும் நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ். வாட் ஆர் த சைடு எஃபெக்ட்ஸ் ரிலேட்டட் டு திஸ் மெடிசன் தட் இஸ் நாக்ஃபில் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து டாக்கிகார்டியா அதிகமான உச்சமான ஹார்ட் பீட் வந்து அதிகம் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் ஃப்ளச்சிங் ஆகும். அப்புறமா ஸ்கின்னில் வந்து அலர்ஜி ஆகும். ப்ரூரைட்டிஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு இது வந்து செட் ஆகலைன்னா வந்து வாமிட்டிங் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ரைனோரியா இருக்குது. சில பேருக்கு வந்து இந்த மாதிரியான டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டாம் அந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக சிப்லாலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வேறு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டேப்லெட்ஸ் எல்லாம் அவைலபிலிட்டியாக இருக்குது. அந்த மாதிரியான நீங்கள் எடுத்திங்கனாவே உங்களுக்கு வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் எடுத்திங்கனாவே ஜூஸ் மாதிரி ஆகிடும். அந்த தண்ணியை நீங்கள் எடுத்திங்கன்னா கூட உங்களோட கோலை வந்து மெல்லியமாக, அதாவது நார்மலாகவே கோலை பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லோ கலராக எல்லோயிஷ் ஆகிடும். நிறைய பேருக்கு ரொம்ப அதிகமான ட்ரை காஃபியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ரொம்ப அதிகமான இரும்பல் அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா மெல்லியமாக ஆகிடும். அது வந்து மீன்ஸ் ரொம்ப தடியாக இருக்கிறதுனால அந்த மியூக்கஸ் வந்து வெளியேற்றாமல் ஆகக்கூடிய ஒரு தன்மை ஆயிடுச்சுன்னா இது வந்து வெளியமாகிட்டு அது ஏற்றக்கூடிய நன்மை வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார்ந்த எதனா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன் ஒரு புது வீடியோ.